வணக்கம். டுடே அப்டேட்டு இன்றைக்கி என்னென்னா ஒரு காம்போ ஆஃபர் போட்டிருக்கோம். டிவிக்கும் சவுண்ட் பாருக்கும் அன்பிலியபிளாக தரோம். எப்படின்னா ஆன்லைன் ரேட்டை விட குறைச்சி கொடுக்குறதுக்காக ஒரு காம்போ ஆஃபராக போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க ஒரு டிவியை பார்ப்போம். ரெட்மியில் 32 இன்ச்சு டிவி, ஃபுல் ஆண்ட்ராய்டு டிவி. சரிங்களா, எல்லாமே ஒர்க் ஆகும். அதாவது ப்ளூடூத்து, குரோம் காஸ்ட்டு, அந்த மாதிரி எல்லாமே இது சப்போர்ட் பண்ணோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் பாரு. சரிங்களா, சவுண்ட் பார் பார்த்தீங்கன்னா போட்டோட ஒரிஜினல் பிராண்டடு. இது பார்த்தீங்கன்னா 80 வாட்ஸு. இது எப்படின்னா ஒரு ஊப்பரும் ப்ளஸ் ஒரு பாரும் ஒன்று வந்துடும். ஆனால் நல்லா இதுவும் பிராண்ட் நேம் தான். நீங்கள் எந்த வெப்சைட்டில் வேணாலும் சர்ச் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோட ரேட் வந்துன்னா பார்த்தீங்கன்னா 16,000 ரூபா. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,500 ரூபா. ரெண்டிங் கூட்டினா 22,500 வரும். நம்ம 19,999 ரூபாய்க்கு தரேன்.